Hello friends, welcome to our channel Arva Misa Kuda Parva. நான் Prashant Tulasi. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா என்னோட கனவு வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தேன். ஸோ உங்க எல்லாருக்கும் தெரியும் என் வீட்டுக்கு நான் ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டு இந்த சேனலை நான் போட்டுருக்கேன். ஏன் மெயினா போடுறேன்னா நீங்களும் ஒரு புது வீடு வாங்கினீங்க இல்லை எக்ஸிஸ்டிங் வீட்டில் உங்களுக்கு இந்த நீட் இருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எசென்ஷியலாக இருக்கும். இந்த வாஷிங் மிஷின் நீட் வந்து என் ஒய்ஃப் கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் 6 months கேட்டிருக்கா. பிரசாந்த் ஒரு வாஷிங் மிஷின் பாரு, கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும், இதை நம்ம பார்த்து எப்படியா எடுக்கணும். ஏன்னா மெய்டுக்கு வந்து சேலரி கொடுத்து தான் வாஷ் பண்ணிட்டு இருந்தோம், அவங்களால தூக்கிட்டு போய் மேலே காய போட முடியலன்னு சொல்லியிருந்தா. சரி ஓகே, அப்போ சீக்கிரம் வாஷிங் மிஷின் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த டிசிஷன் எடுத்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின் நீடுன்னு சொன்னோன்னே என் ஒய்ஃப் என்னென்னா நீ கூகுளில் பாரு எது பெஸ்ட்டாக இருக்குது, எது ஃபாஸ்ட் மூவிங் பாருன்னாங்க. ஸோ எனக்கு ஆப்ஷன்ஸ் வந்தது பார்த்தோன்னா எல்ஜி, சாம்சங், ஹையர், அதுக்கடுத்து பாஷ். இந்த 4 பார்க்கும்போது சரி எந்த கடையில் போய் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பூர்விகா, அடுத்து சத்யாவும் பூர்விகாவில் பார்க்கும்போது சத்யா வந்து நல்ல ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. சரி ஓகே நம்ம அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டோம். ஸோ சத்யா ஷோரூமில் போயிட்டு வாஷிங் மிஷின் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னோன்னா ஓகே சார், ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 kg ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் என்னன்னா நான் சொல்லியிருந்தேன் நானே என் ஒய்ஃப் பாப்பா மட்டும் தான் இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு 6.5 kg கரெக்டாக இருக்கும் சார், இல்லை 7 கூட நீங்கள் பாருங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அங்கே இருக்க சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அவர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் நான் இதில் கொடுக்குறேன். உங்களுக்கு சத்யாவில் ஒரு பெஸ்ட் டீல் வேணும்னு நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, அவர் வந்து ஒரு பெஸ்ட் டீல் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாரு. ஸோ சத்யாவில் நான் போய் பார்த்தேன். அப்போது நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு 2 ரெக்குவயர்மெண்ட் இருந்தது. ஒன்று வந்து ஏசி, ஒன்று வந்து வாஷிங் மிஷின். ஏசி வந்து என் வீட்டு கிடையாது, என் ஒய்ஃபோட ஷாப்புக்கு நீட் இருந்தது. ஸோ அதனால ஏசியும் ஒன்று வாங்கினேன், வாஷிங் மிஷினும் ஒன்று வாங்கணும்னு போயிருந்தேன். கடைசியில் என்னன்னா சத்யால வந்து ஏசி நாங்கள் பல்கா வோல்டாஸ்ல பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10,000 யூனிட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. 1.5 டன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் 30,000 இந்த ஏசி நான் முடிச்சு கொடுக்குறேன், இது வந்து வெப்சைட்லேயே இருக்கு, நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நான் வந்து 1 டன் வாங்கலான்னு போயிட்டு கடைசியில் 1.5 டன் ஏசி அவங்கள்ட்ட புக் பண்ணியிருந்தேன். ஏசி வந்து சாம்சங்கும் பார்த்துருந்தேன், எல்ஜியும் பார்த்துருந்தேன். பட் எனக்கு வந்து ஒரு பெஸ்ட் டீல் வந்து இந்த வோல்டாஸ்ல கிடைக்கிறதுனால வோல்டாஸ் ஏசி புக் பண்ணிட்டோம். வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் நான் 4 ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். 4 ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்ஜி, சாம்சங், ஹையர், பாஷ். இந்த 4 பிராண்ட்ல வந்து பாஷ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் சொல்லலாம், ஏன்னா அது வந்து ஒரு ஜெர்மன் மேக்கு. அதுவும் இல்லாமல் வாஷிங் மிஷின் கொஞ்சம் லைஃப் வரணுன்றது எல்லாரோட நீடு. ஸோ அதுதான் எனக்கும் இருந்தது. அதுக்கடுத்து சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கணும். சரி நம்ம வந்து ஏன் ஹையர் ட்ரை பண்ணக்கூடாது சொல்லிட்டு ஹையர் நான் வந்து ப்ரொசீட் பண்ணலான்னு நோட் பண்ணிட்டேன். ஃபைனலாக பில் பண்ணும்போது எனக்கு ஏசிக்கு ஒரு பெஸ்ட் டீல் கொடுத்தாங்க. பட் ஹையர் வாஷிங் மிஷின் வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணலாம், ஏன்னா அவர் ரீசெண்டாக வாங்கினாரு கேட்கும் போது இல்லை ஹையருக்கு வந்து சர்வீஸ்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஸோ நீ கொஞ்சம் அதை வாங்கும்போது திங்க் பண்ணி வாங்கன்னு சொன்னதுனால சரி ஓகே ஹையர் வாஷிங் மிஷின் நம்ம ஹோல்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கல. டேரெக்டாக அந்த வோல்டாஸ் ஏசி ஒரு ஆஃபர் ப்ரைஸ் இருந்தது, அதை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் அந்த ஏசியும் ஒய்ஃபோட ஷாப்புக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க, ஏசியும் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் அது நல்லா பெர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த ஹையர் தான் நான் லாக் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43,000 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன் 38 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து என்னன்னா இப்போ ஃப்ரெண்டு சொன்னதுனால இந்த ஹையர் வாஷிங் மிஷின் மேலே இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஒரு ஃப்ரெண்டே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பாஷ் போங்க, பாஷ் எக்ஸ்பென்சிவாக இருந்தால் கூட ஒரு ஃபர்ஸ்ட் 3 years வந்து உங்களுக்கு செலவு வைக்காது, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், அதுக்கடுத்து எல்லா வாஷிங் மிஷினும் வரும், சர்வீஸ் பார்த்துக்க பாஷ் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்ம வாஷிங் மிஷின் பாஷ்கே போகலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் பாஷ் இருக்கான்னு கேட்டதுக்கு அவர் வந்து எனக்கு 2 ஆப்ஷன் இருக்கு ப்ரோ, பட் அதில் டிஸ்கவுண்ட் எங்கள்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, பாஷ் வந்து எப்பவுமே ஃபாஸ்ட் மூவிங்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா பாஷ்ல வந்து அவர் 2 கோட் கொடுத்தாரு சத்யாவில் இருந்து. சரி ஓகே நம்ம இது லிஸ்ட்ல வச்சுப்போன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் நான் இழுத்து போட்டேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா சரி நம்ம கோடம்பாக்கம்ல இருக்கோம், சரி பாஷ் ஷோரூம் இங்கே பக்கத்தில் இருக்க அசோக் நகர்ல, ஏன் நம்ம டேரக்டா போய் விசாரிக்க கூடாது சொல்லிட்டு பாஷ்ல ஒரு மாடல் அவர் அமைச்சிருந்தாரு, அதாவது 7 kg 1200 RPM. ஓகே இந்த 7 kg 1200 RPM வந்து பாஷ் ஷோரூம்ல போய் கேட்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாடல் நம்பர் சத்யாவோட வெப்சைட்ல இருந்தது. அந்த மாடல் நம்பர்ல பாத்தீங்கன்னா கீழே ரிவ்யூஸ் பார்த்தோன்னா 0 இருந்தது, அதில் ஒரு வேர்டு வந்து யூ ஆர் த ஃபர்ஸ்ட் ஒன் டு ரிவ்யூன்னு இருந்தது. ஸோ நான் என்ன நினச்சேன், ஓகே இது புது மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க, அதான் யாரும் ரிவ்யூ பண்ணலை வெப்சைட்டில் நினச்சிட்டு நான் ஒரு அசம்ஷனில் இருந்தேன். கடைசியில் என்னன்னா பாஷ் ஷோரூமில் போய் நான் கேட்குறேன் இந்த மாடல் இருக்கானா, இது வந்து ஓல்டு மாடல் ப்ரோ, புது மாடல் கிடையாது, நான் உங்களுக்கு கேட்லாக் காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு கேட்லாக் காமிச்சாரு.
ஸோ அந்த கேட்டலாக் பார்க்கும்போது தான் தெரியுது அவர் சொன்ன மாடல் வந்து லாஸ்ட் இயர் மாடல். இந்த வருஷத்தோட மாடல் வந்து எல்லாம் மார்ச்சுக்கு மேலே தான் வர ஆரம்பிக்கும், அதாவது ஒரு ஏப்ரல் மே 2024 வச்சுக்கலாம். சரி ஓகே ப்ரோ, நான் இப்போ பாஷ் ஷோரூம்லேயே எடுக்கிறதா இருந்தால் எனக்கு ஒரு பெஸ்ட் வாஷிங் மிஷின் காட்டுங்க. என்னோட ரெக்குவயர்மெண்ட் வந்து 7 kgs, 3 பேர் தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை. ஸோ எனக்கு 32,000 தான் ஒரு பட்ஜெட்டு, நீங்கள் ஏதாவது உங்கள் சைடு இருக்கான்னு கேட்டேன். அவர் வந்து என்னன்னா சரி சார் நீங்கள் இருங்க, நான் ஏதாவது என்னால் ஸ்டாக் அரேஞ்ச் பண்ண முடியுமா நான் செக் பண்ண சொல்லிட்டு கடைசியில் எனக்கு ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்தாரு. ஒரு வாஷிங் மிஷின் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 37,000, அதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதோட அதிகமாக தான் இருந்தது. அந்த மாடல் டீட்டெயில்ஸும் நீங்கள் அடுத்து பார்ப்பீங்க. ஒன்று வந்து 36,000 ஒன்று சொன்னார், ஒன்று 37,000 சொன்னார். நான் சொன்னேன் ப்ரோ என்னோட பட்ஜெட் 32 தான், ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோன்னு சொன்னதுனால சரி நான் உங்களுக்கு ஒரே ஒரு மாடல் நான் சஜஸ்ட் பண்ணுறேன், இதோட ப்ரைஸ் வந்து 32,900 அந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே, எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுக்கறது பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நானும் வந்து இதை ஆர்டர் கொடுக்கலான்னு சொல்லி என் ஒய்ஃப்ட்ட எடுத்துன்னு போயிருந்தேன். ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணேன்னு ஒய்ஃபும் வந்து ஓகே நீ ப்ரொசீட் பண்ண சொல்லிட்டாங்க. சத்யால எனக்கு அந்த டீல் கிடைக்கல, ஸோ அதனால் நான் பாஷ் ஷோரூம்லேயே ப்ரொசீட் பண்ணிட்டேன். நான் வந்து கேஷ் பேமெண்ட் நாங்கள் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் நீட் இருந்தால், அதுவும் பாஷாக இருந்தனா நீங்கள் கண்டிப்பாக அசோக் நகர் பிரான்ச் மீட் பண்ணலாம். அவங்களோட காண்டாக்ட் இன்ஃபோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நான் அங்கே புக்கிங் பண்ணிவிட்டு எனக்கு வந்து 2 நாளில் இந்த ப்ராடக்ட் டெலிவரி ஆயிரும். பட் என்னன்னா நீங்கள் எந்த ஃப்ளோரோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் இருக்குது, லிஃப்டிங் சார்ஜஸ் சொல்லியிருந்தாரு. சரி ஓகே நான் இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்துக்கலாம் ப்ரோ, நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு 2 நாள் கழிச்சு அந்த வாஷிங் மிஷின் என் வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ என் ஒய்ஃப் வந்து அந்த கடையில் ஒரே ஒரு கேள்வி கேட்டா, எனக்கு ஃப்ரெஷ் ஸ்டாக்காக வேணும், எனக்கு ஓல்டு மாடல் குத்துறாதீங்கன்னு ஒரு குவரி வச்சா. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஃப்ரெஷ் மாடலும் வந்து ஏப்ரல் மே 2024 தான் வரும், நீங்கள் வந்து ஸ்டாக்ல இருக்கிற வாஷிங் மிஷின் தான் அனுப்புவாங்க, பட் அந்த டேட் வந்து எங்களால் கேரண்டி சொல்ல முடியாது, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக லாஸ்ட் 1 இயர் இருக்குமே தவிர அதுக்கு பழசு இருக்காதுன்றது அந்த ஸ்டோரில் கேரண்டி பண்ணாங்க. ஸோ ஃபைனலாக என்னோட வாஷிங் மிஷினோட டேட்டை நான் மேனுஃபேக்சர் பார்த்தா அது இட்ஸ் ஃபாஸ்ட் மூவிங் மாடல், பட் எனக்கு February 2024 கிடச்சிது. வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்கள் ஒன்ஸ் டெலிவரி ஆயிடுச்சுன்னா டெக்னீஷியன் பாஷ்லேருந்தே கால் பண்ணுவாங்க, ப்ராடக்ட் ரிசீவ் ஆயிடுச்சுன்னு. அடுத்து 1% வந்துட்டு அவங்களே வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே ஃபிட்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ என்னோட கேஸில் வந்து என்னன்னா, அதுக்கு அடுத்த நாள் வந்தாங்க டெக்னீஷியன், எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணிட்டு கடைசியில் என்னன்னா என் சைடில் வாஷிங் மிஷினுக்கு டேப் ஃபிட் பண்ணல. ஸோ அதனால அந்த டெக்னீஷியனால அந்த கனெக்ஷன் கொடுக்க முடியல. அவர் என்ன சொன்னார்னா, சரி சார் இதுதான் சார் ஓஸ் எல்லாமே ஃபிட்மெண்ட் இருக்கு, நீங்கள் வந்து டேப் ஃபிட் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க நான் வந்து ஃபிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ டேப் ஃபிட் பண்ணாது எங்களோட ப்ராப்ளம் தான், அதனால நாங்கள் வந்து ஒரு பிளம்பரை கூப்பிட்டு டேப்பை ஃபிட் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருந்தது. அந்த டேப்புக்கும் அந்த ஹோஸ்க்கும் கனெக்ஷனுக்கு நடுவில் ஒரு அடாப்டர் இருக்கு. அந்த அடாப்டருக்கும் நடுவில் வந்து ஒரு மெட்டல் எலிமெண்ட் இருக்கு. பாஷ் மிஷினோட வரது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோஸ் பைப்பை நல்ல அடாப்டர் கொடுத்துருவாங்க, பட் அந்த டேப்பையும் அதுவும் கனெக்ட் பண்ண மெட்டல் கிளாம்ப் வந்து கொடுக்க மாட்டாங்க. என்னோட கேஸில் டேப் ஃபிட் பண்ணோன்னா என்னன்னா, என்னால் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ண முடியல. கிட்டத்தட்ட 3 days வந்து நான் டேப் போட்டுட்டேன், பட் யூஸ் பண்ண முடியாத நிலைமையில இருந்தேன். இப்போ திருப்பி நான் பாஷ்ல வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணேன், எனக்கு வந்து இது சர்வீஸ் கொஞ்சம் பாருங்க டிலே ஆகுதுன்னு சொன்னோன்னே அவங்க டெக்னீஷியன் அசைன் பண்ணாங்க. அடுத்த நாளே வந்துட்டு அவங்களே ஹோஸ் வாங்கி வந்துட்டு அந்த மெட்டல் கிளாம்ப் எல்லாமே வந்து எனக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. மொத்த செட்டும் வந்து அவங்க டெக்னீஷியன் டீமே வந்து எல்லாத்தையும் மாட்டிட்டு அந்த வாஷிங் மிஷினை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு இந்த ட்ரேயில் எதுவுமே போடக்கூடாது. ஓகே, தண்ணி ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு இங்கே தான் வரும். இந்த தண்ணி என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரெயிட்டாக ட்ரைன் பம்புக்கு போகும். ட்ரைன் பம்பில் ஒரு சின்னதாக பிளாஸ்டிக் பால் கொடுத்துருப்பாங்க. அந்த பால் மிதந்தனே வந்தால் தான் ட்ரம்மு லாக் பண்ணால் தான் இங்கே வாஷிங் போடுற பவுடரா லிக்விடு உள்ள ட்ரம்மு உள்ள துணிக்கு நிற்கும். அதனால தான் ஃபஸ்ட் இங்கே தண்ணி வரும். ஆனால் இதனால் இங்கே எதுவுமே போடக்கூடாது. ஆமாம், இங்கே வந்து லிக்விட் போட்டுக்கலாம், லிக்விட் ஆர் பவுடர், பவுடர் போட்டுக்கலாம். இங்கே சென்டரில் வந்து டெட்டால் ஆர் கம்ஃபோர்ட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே கூட போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா ரின்ஸ் அப்போ மட்டும்தான் இங்கே தண்ணி வரும், அப்போ மட்டும்தான் இங்கே எடுத்துக்கும். இங்கே சர்ஃபெக்சல் மேட்டிக், ஏரியல் மேட்டிக் இல்லை என்கோ மேட்டிக் அது யூஸ் பண்ணலாம். என்ன லிக்விட் வேணால் யூஸ் பண்ணலாம். ஒரு மூடி போடணும். அது உள்ள ஒரு மூடி ஒன்று இருக்கும், சர்ஃபெக்சல் மேட்டிக் சொல்லிட்டு உள்ள ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அந்த மூடியில் ஒரு மூடி போடணும். சிங்கிள் துணி போட்டாலும் அவ்வளோதான் போடணும், ஃபுல்லோடு போட்டிங்கனாலும் அவ்வளோதான் போடணும். ஏன்னா துணிக்கு ஏற்ற மாதிரி லிக்விட் போடல, அந்த ப்ரோக்ராமுக்கு வர வாட்டருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம லிக்விட் போடுறோம். ஓகேங்களா? இது வந்து காட்டன். எனக்கு என்னன்னா இந்த கம்ஃபர்ட் நம்ம போடுறோம்ல, அது ஏதாவது லிமிட்டடா தான் போடணுமா? கம்ஃபர்ட்டா ஊத்திக்கலாம். கம்ஃபர்ட்டோ ஒரு வாஷ்க்கு ஏத்துக்க ஒரு மூடியில் 1.5 மூடி. அந்த ஒரு வாஷ்க்கு எவ்வளவு தேவையோ அது போட்டுக்கலாம். உங்களுக்கு அளவு என்ன அதுல கம்ஃபர்ட்ல வந்து நொர வராது, லிக்விட்ல நொர வரும். அதுக்காக இது வந்து காட்டன் ஐட்டம் மட்டும் இருக்கு அப்படின்னா இந்த ஆப்ஷன்ல போட்டுக்கலாம். டைமிங் வந்து 1 hour காட்டும். இது வந்து காட்டன் 60 லேபிள் 2 hour 49 minutes ஓடும். அதனால் 2 hour 49 minutesனா கரண்ட் பில் அதிகம்னு நினைக்கக்கூடாது. இது வந்து ஹீட்டரே ஆன் பண்ணாமல் 60 degreeல ஹீட்டர் ஆன் பண்ணி எப்படி வாஷ் பண்ணுமோ
அந்த குவாலிட்டிக்கு வாஷ் பண்ணி கொடுக்கும். ஹீட்டரே ஆன் ஆகாது. வாஷிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். கரண்ட் கன்சப்ஷனும் கம்மி. ஊற வச்சு துவைக்கிற மாதிரி இருக்குங்களா. இது வந்து சிந்தட்டிக், வெறும் சிந்தட்டிக் சாரீ அது மாதிரி நைஸான இருக்க ஐட்டமில் இதில் போட்டுக்கலாம். இது வந்து மிக்ஸ் லோடு. இது தனித்தனியாக போடுறத மொத்தமாக சேர்த்து போடுறது தான் மிக்ஸ் லோடு. இது வந்து டெலிகேட் சில்க்ஸ் ஐட்டம், இந்த இன்னர் வேர் அந்த மாதிரி ஐட்டம் போடுறது. இது வந்து உல் கம்பளி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம் போடுறதுக்கு இந்த ஆப்ஷன். இது வந்து ட்ரம் டி ஸ்கேல். எவ்ரி 3 months ஒன்ஸு வாஷ்லேயே ஒரு லிக்விட் வரும், டி ஸ்கேல்னு சொல்லுவாங்க. அந்த லிக்விடை டேரெக்டாக ட்ரம்மில் கொட்டிட்டு கையில் படாமல் ஸ்டார்ட் பண்ணும். 1 hour 10 minutes ஓடும். அந்த லிக்விட் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா இல்லை? இல்லை, வேணும்னா வாங்கிக்கலாம் சார். பாஷ்ல வாங்கிக்கலாம். வர டெக்னீஷியன் எடுத்துகிட்டு வருவாங்க. ஓகே, அப்படின்னா டோல் ஃப்ரீ கால் பண்ணிங்கன்னா எடுத்து வந்து கொடுக்கும். இது வந்து ரீல்ஸு. வெளியில் ப்ரஷ் பண்ணியிருப்போம் இப்போ கிளாத்தை. எனக்கு அலசி ட்ரை பண்ணி தரணும்னா இந்த ஆப்ஷனில் போட்டுக்கலாம். அலசி புழிஞ்சு தரணும். இல்லை நான் வெளியில் ப்ரஷ் பண்ணிட்டேன், அலசியும் அழைச்சிட்டேன், பெட்ஷீட் மாதிரி ஐட்டம்லாம் புழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வெறும் ஸ்பின் அண்ட் ட்ரைன் போட்டுக்கலாம். இது வந்து ஸ்போர்ட்ஸ் வேர், ஸ்போர்ட்ஸ் ஜெர்சி கிளாத்து அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் போடுது. இதுக்கு வந்து டார்க் வாஷ், அழுக்கு அதிகமாக இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட் அது மாதிரி போடணுன்னா இந்த ஆப்ஷனில் போட்டுக்கலாம். இது வந்து ஆன்டி பாக்டீரியா, ஷர்ட்டில் பிளட்டு பட்டிருக்கு, மெடிசன் பட்டிருக்குன்னா அது போடுறதுக்கு. இது வந்து கிட்ஸ் வேர், குழந்தைங்க துணி ஹைஜீனிக்காக இருக்கணும்னா இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்னப். இப்போ இந்த ஆப்ஷனில் இந்த வாஷில் பார்த்தீங்கன்னா இது வாஷ் பண்ணும்போது மட்டும்தான் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணும். இந்த ஆப்ஷனில் வாஷ் பண்ணும்போதும் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணும், அலசும் போதும் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணும். எதனாலனா இந்த மழை காலத்தில் ஈர ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக இது கொடுத்துருப்பாங்க. இது 15 or 30 minutes. ஜஸ்ட் இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும், வெறும் வேர்வை ஸ்மெல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த ஆப்ஷனில் போட்டுக்கலாம். இதில் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு 15 minutes தான் காட்டும். இது 30 minutes மாற்றுறதுக்கு எப்படின்னா இந்த ஸ்பீடு பட்டனுக்கு பார்த்தீங்களா, இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 30 minutes ஆகிடும். ஓகே, இதில் ஆனால் இப்போ 30 minutes காமிச்சா கரெக்டாக அது 30 minutes தான் ஓடும். 30 minutes தான் ஓடும். நம்ம பாஷ் அண்ட் சீமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா 5 minutes ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். ஓகே, முடியறதுக்கு. ஆமாம், எதுக்காகனா டைமிங் வந்து இப்போ ஒரு 12 minutes காட்டுதுன்னு வச்சுக்கோங்க, சட்டுன்னு வந்து ரிவர்ஸில் போகும். புரியுது. எதுக்காக போகும்னா இப்போ மற்ற கம்பெனிலாம் வாங்கினீங்கன்னா 1 hour வைக்கிறீங்கன்னா அது வாஷ் ஆச்சோ இல்லையோ உங்களுக்கு அந்த டைமிங் கரெக்டாக கொடுத்துருக்கும். பட் பாஷ் அண்ட் சீமெண்ட்ஸ் அப்படி கொடுக்காது. ஏன்னா ரெகுலேட்டர்னு ஒரு சென்சார் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த சென்சாரோட வேலை என்னன்னா ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி உள்ளே வந்திருக்கான்னு சொல்லிட்டு சென்ஸ் பண்ணும். லிக்விட் கரெக்டான லெவலில் இருக்கா, துணியில் நொற இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சென்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி வரலனாலும் டைமிங் ஜம்ப் ஆகும். புரியுது. லிக்விட் அதிகமாக போட்டதுன்னா அடிஷனல் ரின்ஸ் ஆட் பண்ணிக்கும். ஓகே, எல்லாமே அதுவே ஜெனரேட் பண்ணி அதுவே தண்ணி பண்ணிக்கும். ஓகே, ஓடி முடியாமல் எண்டுன்னு வராமல் மிஷின் அது பாட்டுன்னு ஓடினே இருக்கும். 1 hour 2 hour ஆனாலும் ஓடினே இருக்குன்னா தான் மிஷின் கம்ப்ளைண்ட்னு அர்த்தம். டைமிங் ஜம்ப் ஆகுதுன்னா அது ஒன்றும் வாட்டர் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும், இல்லை லிக்விட் அதிகமாக போட்டிருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் போட்டுட்டேன், நடுவில் எடுக்கணும்னா எடுக்க பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா? எடுக்கலாம். அதாவது எப்படின்னா இப்போ நான் இந்த மிக்ஸ் ரோலில் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஒரு 3 minutesக்குள்ளனா நம்மளால ட்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ணி எடுக்க முடியும். ஓகே, பாஸ் பண்ணிட்டீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணும். ஆக்சஸ் 3 minutes மட்டும். ஆமாம், ஏன்னா இந்த தண்ணியை வந்து இந்த ட்ரம்முக்கு மேலே எடுத்துருச்சுன்னா டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாது. ஏன்னா தண்ணி வெளில கொட்டும். அப்படியே இல்லை கம்பல்சரி நான் துணியை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண தேவை. இந்த ஸ்பின் அண்ட் ட்ரைன் இருக்கு பார்த்தீங்களா, இதில் எந்த ப்ரோக்ராம் வச்சுருந்தாலும் இந்த ஸ்பின் அண்ட் ட்ரைன் எடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் வெளில அனுப்பிட்டு நீங்கள் ஜஸ்ட் நான் ஏதாவது ஒரு பக்கம் ரொட்டேட் பண்ணிங்கன்னா டோர் ஓப்பன் ஆகும். அப்படி இல்லை கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, கரண்ட் ஆஃப் ஆகி துணி உள்ளே மாட்டிக்கிச்சுனாலும் எடுக்கலாம். இந்த எமர்ஜென்சி லிவர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த லிவரை வந்து ஏதாவது வீட்டில் நைஃபு டெஸ்டர் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இது நான் அதை அப்பப்போ க்ளீன் பண்ணணுமா? ஆமாம், இது மந்த்லி ஒன்ஸ் கட்டி செக் பண்ணும். இது மாதிரி இதை லைட்டாக கீழே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு டோர் ஓப்பன் பண்ணும். ஓகே, ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகும் மாதிரி. இதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகாது. ஓகே, புரியுது. இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு வாட்டி டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். பவர் கட் டைமில் மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா துளி உள்ளே மாட்டுச்சுன்னா அது எமர்ஜென்சிக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை மந்த்லி ஒன்ஸ் கழட்டி செக் பண்ணணும். உள்ள கட்சி பின்னு காயின் பட்டன் ஏதாவது சம்டைம் மிஸ் பண்ணி போட்டிருந்தா இங்கே இருக்கும். ஓகே, இதை ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தனியாக வெளில வந்துடும். கீழே ஒரு துணி மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி எப்பவுமே நிற்கும். அந்த தண்ணி பாட்டமில் படாமல் இருக்கிறதுக்காக ஒரு துணி மட்டும் போட்டு ஓப்பன் பண்ணால் வந்துடும். க்ளீன் பண்ணிட்டு ஜஸ்ட் உள்ளே வச்சு கிளாக் வைஸ் இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும். கிளியர். அதே மாதிரி எவ்ரி வாஷ் முடிஞ்சதும் இந்த லப்பரை மட்டும் எடுத்துட்டு ஒவ்வொரு வாஷ் முடிஞ்சோம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு, ஏன்னா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் நிற்கும். ஓகே, வைப் மட்டும் பண்ணணும்.
மெயின்டைன் பண்ணுற மாதிரி எதுவும் இருக்காது. அந்த டீஸ்கேல் மட்டும் தான் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்களே வாங்கி வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இதுவும் வாஷ் மிஷினோட வந்தது. இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதில் ஒரு அளவு ஊற்ற சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபுல் லோடு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு உள்ளே ஊற்றணும். ஃபஸ்ட்டில் இதில் தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டில் ஊற்றக்கூடாது. இப்போ டேரெக்டாக ஆன் பண்ண போகிறோம். ஸோ இது டைமர் வந்து இந்த மிக்ஸ்டு லோடில் வச்சுக்கிறோம். மிக்ஸ்டு லோடு. ஸோ டைரெக்டாக மிக்ஸ் லோடில் வச்சாச்சு. மிக்ஸ் லோடு வச்சோட 45 மினிட்ஸ் வந்துடுச்சு. டேரெக்டாக இதில் போய் ஸ்டார்ட் கொடுத்துட்டேன்னா ஓட ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணல செகண்ட் பண்ணப்போ பாஸ் தான் இருக்கும் கிடையாதா? ஓகே சொன்னதான் கரெக்ட். ஸோ இப்போது ஒரு வாட்டி போட்டால் பாஸ் ஆகிடுச்சு. இப்போது இண்டிகேட்டரே வந்து நம்ம காட்டுது. அதாவது இங்கே மேலே வந்து தண்ணி ஃப்ளோ ஆகுதுன்றது. ஸோ இப்போதைக்கு என்னென்னா இது உள்ளே இருக்க சோப் வந்து தண்ணி அடிக்குது. இது உள்ளே ஊற்றுறது தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபைனலாக எங்களோட ஃபஸ்ட்டு வாஷிங்கு இங்கே எங்களோட புது வாஷிங் மிஷினில் சுத்துது. ஏ மோஷா துணி சுற்றுது பார்த்தியா? மோக்ஷா இப்படி சுத்துது, இப்படி சுத்துது, இப்படி சுத்துது, இப்படி சுத்துது, இப்படி சுத்துது. உண்மையிலே வாஷ் மிஷின் செம்ம சைலன்ஸு. ஸோ கீழே வந்து நாங்கள் பேஸ் எதுவும் வாங்கலை. பேஸ் வந்து ஸ்டாண்டு கேட்டோம், 4000 ரூபாய் சொன்னாங்க. அதான் நாங்கள் ஸ்டாண்டும் வாங்கலை. டேரெக்டாக வாஷிங் மிஷின் தரையில் தான் நிற்குது. கீழே நாப் இருக்குது. ஸோ அது ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு பிடிச்சதா நீங்களும் வாங்குங்க. ஸோ டெக்னீஷியன் டீம் நாலேஜ் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவேன்னா, அவங்க ஒன் ஆஃப் த பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஃபுல்லாகவே அதோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாடல் ஆன்லைன்லேயும் இருக்குது. பட் நான் ஆன்லைனில் செக் பண்ணும்போது என்னென்னா நிறைய பார்ட்ஸ் டேமேஜ் ஆகி வருதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் நான் ஆன்லைனில் வாங்கலை, டேரெக்டாக ஸ்டோரில் போய் வாங்கினேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் கூட சீக்கிரம் சந்திக்கலாம். ஸோ see you viewers. Bye bye.